ஹலோ மக்களே, வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். வாட்சிங் ஜஸ்ட் நத்திங்ஸ். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா சுயம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கும்போது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஏலக்காய் தூள் பண்ணிக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த கடலைப்பருப்பு நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் 1 கிளாஸ் தண்ணி ஊற்றி இப்போ ஒரு விசில் விட்டுடலாம். கடலைப்பருப்பை ரொம்ப நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா ஒரு விசில் போதும். அப்பயே செய்கிறீங்க அப்படின்னா 2 to 3 விசில் விட்டுக்கோங்க. மாவு கரைச்சி வச்சாச்சு. இதில் என்ன சேர்த்துருக்கேன்னா மைதா மாவு, உப்பு, சோடா மாவு கொஞ்சம் சேர்த்து கலரி வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா கலரிட்டு நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாவு வந்து உப்பி வரும். இப்போ தேங்காய் வந்து அரைக்க போகிறோம். ஒரு தடவை வந்து பல்ஸில் வச்சு அரைச்சிக்கோங்க, அதுவே போதும். 50 கிராம் முந்திரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து 200 கிராம் வெல்லம் தேவைப்படும். அதையும் நான் இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன். 1/2 மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். கடாய் காய்ந்ததுக்கப்புறமா 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இந்த தேங்காவையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வேக வச்சுருக்க கடலைப்பருப்பையும் எடுத்து இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளும் வெல்லத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெல்லத்தை வந்து சூடாக இருக்கும் போதே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவில் அந்த நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து போட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். உள்ளே போட்டது அப்படியே பிரிஞ்சிச்சுன்னா அப்படியே எண்ணெய் ஃபுல்லாக பிளாக்காக ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். நல்லா சாஃப்டான சிம்பிளான சொய்யம் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.